ஃபர்ஸ்ட் டைம் போஸ்ட்மார்ட்டத்தை நேரில் பார்த்தீங்க. மார்ச்சரிக்குள்ளே போகும்போது பயங்கரமாக ஸ்மெல் அடிக்கும். அந்த ஸ்மெல் தாங்க முடியாமல் நிறைய பேர் வந்து வாந்தி வருதுன்னு போயிடுவாங்க. அண்ட் சில பேர் ஹெட்டேக் வருதுன்னு சொல்லி வெளியே போயிடுவாங்க. இவ்வளவு தடைகளை தாண்டி தான் நம்ம உள்ள போஸ்ட்மார்ட்டத்தை பார்க்க முடியும். ஒருத்தர் எப்படி இறந்தார், எதனால் கொல்லப்பட்டார், எந்த வெப்பனால் கொல்லப்பட்டார், எங்கே இறந்தார்னு சொல்லி பல விஷயங்களை நமக்கு சொல்லக்கூடியது தான் போஸ்ட்மார்ட்டம். இந்த போஸ்ட்மார்ட்டத்தை ஒவ்வொரு MBBS ஸ்டூடெண்ட்டும் தன்னோட ஜேர்னியில் கடந்து தான் வந்தாகணும். ஒவ்வொரு MBBS ஸ்டூடெண்ட்டும் மார்ச்சரிக்குள்ளே போய் PM போஸ்ட்மார்ட்டம் எப்படி நடக்குதுன்னு சொல்லி பார்த்து தான் வெளியே வரணும். பார்த்துட்டு வெளியே வரும்போது மார்ச்சரிக்கு வெளியே அந்த இறந்து போனவங்களோட குடும்பத்தார், சொந்தக்காரங்க வந்து அந்த மாதிரி நிறைய பேர் பயங்கரமாக கூச்சல் போட்டு அழுதுட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும்போது ரொம்பவே சோகமாக தான் இருக்கும். நம்ம என்ன தான் வந்து அனடைம் ஃபஸ்ட் இயரில் ஒரு கெடாவரை டிசெக்ட் பண்ணி பார்த்தாலுமே இந்த தடவை போஸ்ட்மார்ட்டம் நடக்கிறப்ப வந்து ரீசெண்டாக இறந்து போன டெட் பாடி, 1 மாதத்துக்கு முன்னாடி இறந்து போன டெட் பாடி, அண்ட் அது மட்டும் இல்லாமல் சில டைம்லாம் வந்து புதைச்ச டெட் பாடியை எடுத்துகிட்டு வருவாங்க. ரொம்ப சில அழுகிய நிலைமையெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி கேசஸ்லாம் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இவ்வளவு விஷயங்களையும் நமக்கு சொல்லக்கூடியவர்கள் ஃபாரன்சிக் மெடிசன் டாக்டர்ஸ், அதாவது போலீஸ் சர்ஜன் அழைக்கக்கூடியவர்கள். அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப்.